ஓகே கைஸ், ஆல்மோஸ்ட் யாழனி அக்வாரியம்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த பீட்டா இல்லை ஃபைட்ரா, ஸோ அதுலேருந்தே நம்ம ஆரம்பிக்கலாமா? அதை பற்றி சொல்லுங்கள். ஃபுல் மூன் பிரதர், இது எல்லாமே ஃபுல் மூணு, தாய்லாண்ட்லேருந்து வர மீன். ஓகே, உள்ள பேக்கெட்ஸில் இருக்குல்ல, சீல் பிரிக்காமல். ஓகே, இது இப்போ தான் வந்திருக்கு கடைக்கு, அதனால் ஃபுல்லாக வந்து பேக்கெட்லேயே போட்டு வச்சுருக்கோம். ஒரு 1 வீக்லேருந்து 10 டேஸ் வரைக்கும் நம்ம இதிலே வச்சுருந்தா கூட இது எதுவும் ஆகாது. ஓகே, மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி, கலர்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஃபிஷ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே நம்ம இந்த ஏர் பிரிக்காமல் அப்படியே வச்சுருந்தோன்னா அது மாட்டு கிடக்கும். ஓகே, இப்போ அதுக்கான ஃபுட்டுலாம் எப்படி பிரதர்? ஃபுட்டு எடுக்காமல் அது டயட்டில் இருக்கும், சர்வே பண்ணோம். ஓகே ஓகே, ஃபுட்டே இல்லாமல் சர்வே பண்ண எல்லா டைம்லேயும் வந்து அதை அடாப்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். ஓகே, ஃபுட்டே இல்லாமல் சர்வே பண்ணும். இதுக்கான விலைலாம் இப்போ என்னதுலேருந்து ஆரம்பிக்குது? நம்ம வந்து ஃபுல் மூணுனாலே 150லேருந்து கொடுக்குறோம். 150லேருந்து கொடுக்குறீங்க? 100லேருந்து 150 வரைக்கும், அது வர ரேஞ்சை பொறுத்து. சூப்பர். அதுலேயே வந்து நார்மல் பீட்டா இருக்குல்ல, நார்மல் பீட்டாலாம் வந்து 50 to 60 அந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறோம். இது நார்மல் பீட்டா. ஓகே, இது 50லேருந்து 60 வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஓகே ஓகே ஓகே, சரி. அப்படியே நம்ம வந்து இங்கேருந்து ஷோ பண்ணலாமா? இது என்ன ஃபிஷ்ஷு, இதோட விலை என்னது? போலார் பேரட். அது வந்து பேர் 70 கொடுத்துட்ருக்கோம். குட்டி குட்டியாக இருக்கும். பேரட்லேயே வந்து ஸ்மால் சைஸ். இது எக்கு லே பண்ணி இதிலே ப்ரீட் எடுக்கும். இதான் அதோட சைஸு. ஓகே, ஆனால் அக்ரெசிவான ப்ரீடு. பேரட் இருக்குல்ல, பேரட் வெரைட்டி. நம்ம கையை வச்சோடனே வந்து நம்ம கையை பார்த்துட்டு இருக்கு பாருங்க. அப்படியா? மீன் சாஃப்டான மீன். ஆமாம், கோவக்கார மீன். சாஃப்டான மீனத்துக்கு உள்ளே போட்டோம்னா கொஞ்சம் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகே, பக்கத்தில் இருக்கிறது இது ஏஞ்சல். பேர் வந்து 40 கொடுத்துட்ருக்கோம். ஓகே, ஏஞ்சல் வந்து பிளாக்கு ஒயிட்டு ரெண்டுமே இருக்குது. சூப்பர். இருக்கீங்களா? பக்கத்தில் இது வந்து ஃபீமேல் ஃபைட்ரு. இப்போ ஃபைட்ரு நீங்கள் மேலே பார்த்தீங்களா? ஆமாம், அதுக்கு வந்து பேர் பண்ணணும் அப்படின்னா ஃபீமேல் ஃபைட்ரு. ஓகே, மேல் ஃபைட்ருக்கு அந்த டைல் வந்து க்ரோத் ஆகிருக்கும், பெருசாக இருக்கும். ஃபீமேலுக்கு அந்த மாதிரி இருக்காது, ஆர்டினரி நார்மலாக தான் இருக்கும். ஆமாம், ஒரு பீஸ் 40 rupees இது. ஓகே, இது ஃப்ளவர் ஆன் வாஸ்துக்காக வைப்பாங்கல்ல, ஆமாம், தலையில் கொண்டா வச்ச மீன். அதோட குட்டி சைஸ். ஆமாம், குட்டி சைஸ். இது சைஸுக்கு ஏற்ற மாதிரி கலருக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மாறும். ஓகே, பக்கத்தில் தெரியுறாருல, ஆமாம், இது வந்து இம்போர்ட்டடு. ஓகே, அது ஒரு மாதிரி டார்க் ரோஸாக வருது. ஹம்ப் இன்னும் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா அதோட ப்ரைஸே வேறு லெவல். சூப்பர். ஆமாம், அந்த ஹம்ப் இப்போ தான் மீடியமாக வந்துருக்கு. இப்போ ஒரு ஆவரேஜான ப்ரைஸ் தான் கொடுப்போம். இந்த கலர் வந்துச்சுனாலே அது ப்ரைஸ் வந்து ஹெவி ஆகிடும். வாஸ்துக்காக வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க. சிங்கிள் மீன் தான் வைப்பாங்க. ஓகே, இதுக்கு வந்து லைவ் ஃபிஷ்ஷும் ஃபீடாக போகலாம். உயிருள்ள மீன் போட்டாலும் சாப்பிட்றோம், ஃபுட்டு போகிறதுனால போட்டுக்கலாம். ஓகே, அது அப்போ விடணும்னா நம்ம தனியாக தான் வச்சுருக்கோம். ஓகே, ஒரு ப்ரௌல் மாரி அதில் வச்சு நம்ம வச்சு. ஆமாம், இந்த சைஸ் தொட்டினா போதுமானது. ஓகே, தனியாக வச்சு பண்ணிடலாம். இது வந்து ரெயின்போ ஷார்க்கு. இது 100 rupees அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துட்ருப்போம். ஓகே, ஷார்க்லேயே இது வந்து சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஓகே, மோட்ரு இருந்தாலும் இல்லைனாலும் சர்வே பண்ணுது. சூப்பர். சீக்கிரத்தில் டெத் ஆகிறது இல்லை. ஓகே, கீழே கொய்கார்ப்பு, இந்த ஜாப்பனீஸ் கொய் சொல்கிறாங்கல்ல, ஆமாம், அந்த டைப் 100 rupeesலேருந்து பேர் ஸ்டார்ட். ஓகே, இது வந்து பேர் வந்து 100 rupees. ஆமாம், சரி, பெரிய சைஸாக இருக்கிறதுனால. ஸ்மால் சைஸ்னால் நாங்கள் 30-40லேருந்தே கொடுப்போம். ஓகே, சைஸ் வந்து பெருசாக இருக்கிறதுனால அந்த பட்ஜெட்டு. இது வந்து மோஸ் பிளாக் கோல்டுன்னு, ஆமாம், அந்த மாதிரி கண்ணு வந்து ஹெட்லைட் மாதிரி பூம் மாதிரி வெளியில் தூக்குற மாதிரி இருக்கும். ஃபிஷ் பார்க்க நல்லாயிருக்கும். பேர் 40 rupees. சூப்பர். இந்த பாக்கெட்டில் இருக்கிறதா வந்து நம்ம ஃபைட்டர்ஸ். ஆமாம். ஓகே, கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிக்லெட் இருக்குது, அது லைட்டிங் இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி இந்த பேக்கெட்ஸில் இருக்கிறது பூரா நார்மல் பீட்டாஸ். ஓகே, பேக்கெட்டில் சீல் பிரிக்காமல் அப்படியே போட்டு வச்சுருக்கோம். ஓகே, சூப்பர். இதில் ஃபுல்லாக வந்து டேங்க் கிளீனர். அதோட விலை 40 ரூபா பேர். ஃபுல்லாக டேங்க் கிளீனர் தான். சூப்பர். இங்கே இது வந்து ஜீப்ரா பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி கலர்ஸ் இருக்கும். ப்ளூ, பிங்க்கு, க்ரீனு, எல்லோ, அப்படி எல்லா கலர்ஸ்லையுமே வரும். நம்மளுக்கு எந்த கலர் எடுத்தாலும் பேர் 30 அந்த ரேஞ்சில் பண்ணிட்டு இருக்கும். இது வந்து பிளாட்டி ரெட் ஜோடோன்னு அந்த கேட்டகரி. இது வந்து டேரெக்டாக குட்டி போகிற வெரைட்டி தான். கப்பீஸ் மாதிரி டேரெக்டாக குட்டி போட்டுரும், உடனே ப்ரீட் இருக்கும். ஓகே, இவங்க வந்து கப்பீஸ், நார்மல் கப்பீஸ். இது கப்பீஸில் நிறைய வெரைட்டி இருக்குது. இது நார்மல் கப்பீஸ், பேர் 40-30 அந்த ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம். ஓகே, டைகர் அதே மாதிரி 40 rupees பேர். 40 rupees. ஆமாம், டைகர் வந்து 40 rupees பேர். கீழே இருக்கிறது இது வந்து டெட்ரா ஐட்டம்ஸ். விடோன்றாங்களே, விடோ டெட்ரா. இது பார்க்க அட்ராக்டிவாக இருக்கும் டேங்க். சூப்பர். ஓகேங்களா? பேர் வந்து 100 rupees பண்ணிகிட்டு இருக்கோம். லாட்டாக எடுத்தாங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். ஓகே, அது இந்த மீன் வந்து கோல்டு. ஓகே, பேர் வந்து 40 rupees. சைஸ் பெருசாக இருக்கனால. இதுக்கு முன்னாடி வந்த இது பீஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் 30 கொடுத்துட்டு இருந்தோம். ஓகே, சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மாறும். இது வந்து ஷார்க்கு. ஆமாம், இவர் வந்து வீக்காக இருந்தாலே டேங்க் கிளீனர் அதை சாப்பிட ஆரம்பிச்சிருது. ஓகே, ஓகேங்களா? இது வந்து டைகர் ஷார்க்குன்னுவாங்க. ஓகே, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஆக்டிவாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரத்தில் டெத் ஆகாது, சர்வே பண்ணுறதுக்கு நல்ல மீன். ஓகே, டேங்க் கிளீனர் வந்து பெருசாக கீழே ஒன்று இருக்குதுல்ல? ஆமாம், ரெண்டுமே டேங்க் கிளீனர்ஸ் தான். நம்மக்கிட்ட வந்து வளர்ந்தவங்க தான். ஓகே, ஓகே, அடிக்கிறாங்க பாருங்கள், பயம். அதில் இன்னொரு வெரைட்டி வந்து டின் ஃபைல். அது வந்து பேர் 40 கொடுக்குறோம். இந்த நார்மலாக கெண்டை மீன் மாதிரி பெருசாக வளரக்கூடிய மீன். அந்த டைல் மட்டும் ஆரஞ்சு கலரில் வரும். இன்னும் பெருசாக அது ரொம்ப டார்க்னஸ் வரும். ஓகே, அது இந்த பக்கம் இருக்கிறது மாலி.
இது அது என்ன ப்ரோ அது நீங்க ஒரிஜினல் ஃபிஷ்ஷா இல்ல அது வந்து டாய் ஃபிஷ். ஓ அப்படியா? ஓகே ஓகே. இது வந்து மௌலி. இது வந்து பார்த்தீங்கன்னா பேர் 20 to 30 அந்த ரேஞ்ச் சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஃபீடிங்க்குலாம் இப்போ வந்து அரோனா ஃப்ளவரானுக்கு ப்ரீட் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் வந்து ஃபீடிங் கொடுக்கலாம். ஓகே. ஸோ ஓகே கைஸ், நீங்கள் இவ்வளோ நேரம் வந்து ஃபிஷ்ஷஸ் பற்றி பார்ப்பீங்க. ஃபிஷ்ஷுக்கான ஒரு சில ஆக்சரிஸ்லாம் இருக்கும்ல, அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். சொல்லுங்கள் என்னென்ன ஆக்சரிஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து லைட்ஸு. ஓகே. டேங்க்குக்கு மேலே வந்து பிளான்டட் டேங்க் யூஸ் பண்ணுற லைட்டு. இப்போ டேங்க்கு மேலே இந்த லைட் போட்டோன்னு வச்சுங்களேன், உள்ள லைவ் பிளான்ட்லாம் வளர்கிறதுக்கு ஆப்டான ஒரு பவரை ஹீட் அது கொடுக்கும். ஓகே. அந்த சன்லைட் மாதிரி. இது வந்து ஹீட்ரு. நம்ம ஃப்ளவரான அரோனா அந்த மாதிரி காஸ்ட்லியான ஃபிஷ் வச்சுருக்கோம் அப்படின்னா டெம்பரேச்சர் வந்து ஒரே லெவலில் மெயின்டைன் பண்ணுறதுக்காக தண்ணீருக்குள்ளே வைக்கிற ஹீட்டர்ஸ். ஓகே. இது வந்து வாட்ஸ் வாரியாக இருக்குது. நம்ம 300 வாட்ஸ் வந்து நம்ம இப்போ வச்சு காமிக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கவர் அக்வேரியம் லைட்டு. இது எல்லாமே வாட்டர் ப்ரூஃப், தண்ணிக்குள்ளேயே லைட் செட் பண்ணலாம். இப்போ ஹீட்டரே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதை வச்சாலே அந்த ஹீட்டருக்குண்டான டெம்பரேச்சர் லைட்டாக மைல்டாக கொடுத்துட்டு தான் இருக்கும். தண்ணிக்குள்ளே லைட் வைக்கிறது அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறது தான். ரொம்ப ஜில்னு ஆகாது. அந்த மாதிரி குளிர் நேரத்தில் லைட்லாம் வந்து கரெக்டாக இது சேவ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷிம்ப் எக்கு. ஓகே. இந்த ஒரு முட்டையில் வந்து கிட்டத்தட்ட 1000 குஞ்சு கிட்ட ஏறா பிடிக்கும். ஓகே. ஓகேவா? இந்த பர்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சு பொறிக்க வச்சு ஃபீடிங் கொடுப்பாங்க. பீட்டாலாம் வச்சுருக்காங்களே, அதுக்கு வந்து ஷிம்போடைய குட்டி குட்டி ஷிம்ப் எடுத்து நம்ம ஃபீட் பண்ணிக்கலாம். இதோட அந்த பாக்கெட் எவ்வளோ வருது? இது நாங்கள் ஒரு பீஸ், ஒரு டேப்லெட் வந்து 30 rupees வருது. உள்ள மோர் தென் எவ்வளோ எக்கு கிட்ட இருக்கும்? 1000 கிட்ட இருக்கும். 1000 கிட்ட இருக்கும். ஓகே. இது வெக்கேஷன் பேக்கு. நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னு வச்சுங்களேன், மீனுக்கு ஃபுட்டு போட முடியாது. அந்த மணி நேரத்தில் நீங்கள் ஒரு பேக் போட்டிங்கன்னா தண்ணி கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாரமோ 10 நாளோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சர்வே பண்ணுற அளவுக்கு நம்ம இதை வச்சு போட்டு போகலாம். ஓகே. 1 month அளவு கூட நம்ம இது மீனை வந்து உயிரோட வச்சு பார்த்துக்கலாம். சூப்பர். இது வந்து பீட்டா ஹவுஸ் தான். ஓகே. இதே வால் மவுண்ட். இப்போ நீங்கள் வாலில் ஆணியில் மாட்டிட்டீங்க அப்படின்னா இதில் பீட்டா வளர்க்க முடியும். ஓ கொஞ்சம் ஆமாம், ஸ்டைலிஷாக இருக்கும் பார்க்க. தண்ணி லீக்கெலாம் ஆகாது. ஓகே. நீங்கள் அப்படி இல்லை பிளான்ட் வைக்கிறாங்களே, லைவ் பிளான்ட், இந்த மணி பிளான்ட் வைக்கிறதுனா கூட நீங்கள் இதில் வச்சு ஷோ பண்ணிக்கலாம். இது வந்து வால் பவுல், வாலில் மாட்டக்கூடிய பவுல். இது நார்மல் பவுல்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இது பார்க்க ஸ்பெஷலாக இருக்கும், அதனால் இதை எடுத்து ஷோ பண்ணலாம். ஓகே. இது வந்து சிராமிக்கு கல்லில். இந்த கல் வந்து டேங்கில் போட்டோன்னா தண்ணியை சுத்தப்படுத்தும். ஓகே. அப்படியா? ஆமாம். சுண்ணாம்பு அந்த இதெல்லாம் வந்து கண்டெக்ட் போகிற இதை அப்சர்வ் பண்ணும். தண்ணி நீட்டாக இருக்கும், மீன் இறக்காது. இந்த ஏஞ்சலுக்கெலாம் நாங்கள் நிறைய யூஸ் பண்ணுறது இந்த இதுதான். சூப்பர். ஓகேங்களா? இது வந்து ஆசிட். டேங்க்கில் வந்து ஒயிட் டாஸ் படிக்குது இல்லை, அந்த மாதிரி அழுக்கு படிக்கலாமா, அதெல்லாம் வந்து இந்த டேங்க்கு இந்த ஆசிட் போட்டு க்ளீன் பண்ணோன்னா போயிடும். இப்போ இந்த ஆசிடால் வந்து ஃபிஷ்ஷுக்கு எந்த ப்ராப்ளம் வராது. ஓகே. வேறு என்ன? இது பவுல் லைட்ஸ் நீங்கள் பெருசாக பார்த்தீங்கல்ல, குட்டி குட்டி பவுலில் போடக்கூடிய லைட்ஸ். நல்லா எல்இடி லைட் தான், ஃபுல்லாக பவராக இருக்கும். 90 rupees பண்ணிட்டு இருக்கோம். சூப்பர். இது என்னது பிரதர்? இது வந்து மெடிசன் பிரதர். இந்த ஃபிஷ்ஷுக்கு ஒயிட் ஸ்பாட் வருதுல்ல, ஒரு மாதிரி வெள்ளையாக டாட் வரும், அந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த மெடிசன் யூஸ் பண்ணால் கிளியர் ஆகிடும். 30 rupees per பீஸு. இது வந்து ஒயிட் ஸ்பாட்டுக்கு உண்டான மெடிசன். இதுவே ப்ளூ மெடிசன் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த ஃபிஷ் இது வேஸ்ட் ஆகாமல், அதாவது தண்ணியை வந்து பியூரிஃபை பண்ணிக்கும், ப்ளஸ் வந்து அதுக்கு எந்த டிசீஸும் வராமல் பார்த்துக்கும். ஓகே. இது வந்து ஆன்டி குளோரின். சூப்பர். இது வந்து புதுசாக தண்ணி மாற்றும் போது நீங்கள் இதை போட்டு விட்டிங்கன்னா மீன் இறக்காது. அந்த பர்பஸ். இது அக்வா கிளியர். நம்ம காஸ்ட்லி ஃபிஷ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா தண்ணி முன்னாடியே கண்டென்ட்டை இதை ஆட் பண்ணிவிட்டு தண்ணியை பியூரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ஃபிஷ் விடலாம். மீன் வந்து எந்த பாதிப்பும் வராமல் இருக்கிறதுக்காக அக்வா கிளியர். சரி, ஓகே கைஸ், இன்னும் நிறைய ஆக்சரிஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட்டாக பார்க்கலாம். வேறு என்னென்ன ஃபிஷ் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட்டாக பார்க்கலாம். அண்டில் பாய் ஃப்ரெண்ட்ஸ், பை, see you.